ஏன்னா இப்ப நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அங்கிருந்து ஒருத்தர் கிளாஸை படிச்சிடுவான். நான் கண்ணை மூடிட்டு எத்தனை டச்சில் இந்த கிளாஸை மூடுற அப்படிங்கிற நம்மளை போட்டி ஆரம்பிக்கு மேல ஒரே டச்சில் முடிச்சிட்டோம்ல. எல்லாம் வந்தாச்சு, சவுண்டை கண்டுபிடிச்சிருவோம். ரைட்டு, கண்ணை மூடிட்டேன். மொத்தம் 3 டேக் நான் எடுத்திருக்கேன். ஆரம்பிக்கலாமா? பாத்துட்டாலோ. இந்த கேமோட வின்னர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா நம்ம பிரபாகரன் தான். ஒரே அடியில மொத்தமா மூட்டாங்க, தள்ளி விட்டுட்டு அவன் மொத்தமா ஒரே மூடு. சோ அவன் தான் ஜெயிச்சிருக்கான். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணி சொல்லுங்க.